ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேருக்கு நடக்கும்போது உட்காந்துட்டு எந்திரிக்கும் போதெல்லாம் மூட்டுலேருந்து ஒரு சத்தம் வரும் பார்த்துருக்கீங்களா? நடக்கும்போது அந்த மாதிரி சத்தம் கேட்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தா முடி கொட்டுற பிரச்சனையும் இருக்கும். இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. பட் அதுக்குரிய அக்குபஞ்சர் புள்ளி 2 சொல்கிறேன். நல்ல ரிசல்ட் இருக்கும். K3 அண்ட் K10 இது ரெண்டுமே நம்மளோட காலில் தான் இருக்குது. இதோட லொக்கேஷன் நான் கொடுக்குறேன். அந்த புள்ளியை ஜஸ்ட் மூச்சை இழுத்து விட்டுட்டு நல்லா வலது பக்கமாக இப்படியே சுற்றி விடுங்க. ஒரு 15 தடவை சுற்றி விடுங்க. ஒரு நாளைக்கு 2 வேளை நீங்கள் அதை செய்யலாம். தேங்க்யூ.